May I come in? वो क्या इतना बड़ा गैंगस्टर था? गैंग लेकर आने वाले होते हैं गैंगस्टर, वो अकेला। ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஓகேவா? என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ரிங்டோன் செட் பண்ணுற ஒரு ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம நிறைய ஆப்லாம் பார்த்துருப்போம். இந்த ஜெட்டு அந்த மாதிரி கொஞ்சம் நிறைய ஆப்லாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆப் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? வீடியோக்குள்ள போக முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலில் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சப்பறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை கமெண்ட்லேயும் கொஞ்சம் தட்டி விட்ருங்க. ஓகேவா? ஓகே கைஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நான் அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணுறேன். ஒரு நிமிஷம். ஓகே, இந்த ஆப்போட நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா MobCup அப்படின்றது தான் இந்த ஆப்போட நேம். ஸோ இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கேள்விப்படாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஆப்பில் நான் இப்போ டபுள் டேப் பண்ணுறேன். ஸோ ஓகே, லாக் கேட்குது. ஸோ ஓகே, இந்த ஆப்பில் போனதும் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், பார்த்துக்கோங்க. ஸோ ஓகே, இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனே சர்ச் ரிங்டோன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ சர்ச் ரிங்டோன்னா நீங்கள் இதில் சர்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அப்புறம் நல்லா இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேக் பட்டனுக்கு மேலே கை வச்சிங்கன்னா ப்ரொஃபைல் இருக்குது, அப்புறம் ஃபேவரைட், வால்பேப்பர், ரிங்டோன்ஸ். ஸோ இந்த இவ்வளோ தான் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ப்ரொஃபைலில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா காட்டிடுறேன் உங்களுக்கு. ப்ரொஃபைலில் டபுள் டேப் பண்ணிட்டு ஓகே, நான் லாகின் பண்ணிச்சிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டாக ஓப்பன் பண்ணும்போது லாகின் பண்ணிக்கணும். கூகுளை யூஸ் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இந்த லாகின் இது மட்டும் தான் இருக்குது. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, ஃபேவரெட்டில் நீங்கள் எதாவது ரிங்டோனை நீங்கள் ஃபேவரெட்டில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா இதில் இந்த ஃபேவரெட்டில் நீங்கள் போய் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே, அடுத்து ரிங்டோனில் நான் கிளிக் பண்ணிட்டு சர்ச் ரிங்டோன் இருக்கு இல்லையா, இதுக்கு அடுத்து ரைட் சைட் பண்ணுவாங்க. ஓகே, இந்த மாதிரி ஒவ்வொரு நேமாக இருக்கும். ஓகே, ப்ளே பட்டன் இருக்கும். இந்த இருக்கு இல்லையா ப்ளே பட்டன். நீங்கள் ஒவ்வொரு ரிங்டோனையும் வைக்கும்போது உங்களுக்கு ப்ளே பண்ணி பார்த்துக்கக்கூடிய ஆப்ஷன் கூட இந்த ஆப்பில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நான் ப்ளே பண்ணவில்லை. நான் ப்ளே பண்ணேன்னா காப்பிரைட் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் ப்ளே பண்ணி காமிக்கல. நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு சர்ச் பண்ணி பார்க்கலாம். சும்மா ஏதாச்சும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து சினிமா பாட்டெலாம் கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம உதாரணத்துக்கு விஐபி அப்படின்னு போட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் விஐபின்னு போட்டிருக்கேன். ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். ஓகே, இந்த வந்துருக்கு ப்ளே விஐபி அப்படின்ட்டு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஓகே, நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், ஷேர் பண்ணிக்கலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. இதை MobCup வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வச்சுருக்க ரிங்டோன் அவங்க யாராவது பக்கத்தில் உங்களுக்கு பிடிச்சிங்க அப்படின்னா இந்த ஆப் அவங்களும் வச்சுருந்தாங்கன்னா இது நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி அவங்க இந்த ஆப்பில் வந்து இந்த ரிங்டோனை அவங்களும் வச்சுக்க முடியும். ஸோ எத்தனை பேர் பார்த்துருக்காங்க மட்டும் காமிக்கும் பார்த்தீங்களா? ஓகே, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு பேக் கொடுத்துடலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு சாம்சங் ரிங்டோன் இருக்குல்ல, இது எப்படி ரிங்டோனை வைக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி தரேன். இந்த மாதிரி இந்த ப்ளேக்கு ரைட் சைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஒரு பட்டன் இருக்கு இல்லையா, அதில் டபுள் டேப் பண்ணுங்கள். ஸோ அது என்ன அது ப்ளே ஆகிடுச்சு. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஓகே, ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு எப்படி ரிங்டோன் செட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஓகே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ப்ளே பண்ணுறதுக்கு ரைட் சைடு ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா இந்த டைட்டில், அதாவது இந்த டோனோட டைட்டில் வாசிக்கும். அந்த டைட்டிலில் நீங்கள் டபுள் டேப் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு ஸ்வைப் பண்ணுவாங்க, லைக் அண்ட் டிசைன். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே, அதுக்கப்புறம் நீங்கள் லெஃப்ட் சைடு ஸ்வைப் பண்ணி வரும்போது லைக் அண்ட் டிசைன் அப்படின்றதுல அதுக்கு லெஃப்ட் சைடு இன்னொருக்க ஸ்வைப் பண்ணிங்கன்னா எதுவுமே சொல்லாது. ஸோ நமக்கு கொஞ்சம் அக்சசபிளாக தான் இருக்குது. ஸோ நம்மளாவே தான் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒன்றுமே சொல்லாது. நான் கண்டு தெரிஞ்சவங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம் அப்படின்றது தெரியல. ஸோ அதுக்கு லெஃப்ட் சைடு ஸ்வைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும், டக் அப்படின்னு ஒரு சவுண்ட். நம்ம அதாவது இந்த ஜிஷோ யூஸ் பண்ணிங்கன்னா என்ன சவுண்ட் தீம் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சவுண்டு நம்ம ஸ்வைப் பண்ணும்போது என்ன சவுண்ட் வரும்போது அந்த சவுண்டு கேட்கும். ஸோ டாக் பேக்லேயும் அந்த மாதிரி ஸ்வைப் பண்ணும்போது ஒரு டக் அப்படி ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ அதில் நீங்கள் அதாவது லைக் அண்ட் டிசைன் அப்படின்றதுல அதுக்கு லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டாக இருக்குது. ஓகேவா, அதுக்கு லெஃப்ட் சைடு ஸ்வைப் பண்ணும்போது ஃபஸ்ட்டாக இருக்குது. அது எதுவுமே சொல்லலை. ஸோ அது ஸ்வைப் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ரிங்டோன் அப்படின்னு வரலாம். இதில் வந்து என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா செட் ஆஃப் ரிங்டோன், செட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன், செட் ஆஃப் அலாரம், செட் ஆஃப் காண்டாக்ட். அது காண்டாக்டில் நம்ம ரிங்டோன்லாம் வைப்போம்ல, அதுக்கு இவ்வளோ காமிக்கும். ஸோ நான் இப்போது செட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் டபுள் டேப் பண்ணுற பாருங்க. ஸோ எனக்கு அலோவ் கேட்குது, நான் அலோவ் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஓகே, அலோவ் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு அலோவ் கேட்டுச்சு, நல்லா கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ செட் ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். என்னடா கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் வந்த மாதிரி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, செட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் சொல்லும்போது ஸ்வைப் பண்ணிட்டேன். ஸோ அதனால் அது சொல்லலை. இப்போ செட் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதாவது நார்மலுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் செட் ஆயிடுச்சு அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம எதுவுமே ஸ்வைப் பண்ணாமல் இருந்தோம்னா அது செட் ஆனதும் அதுவே சொல்லிடும் சக்ஸஸ்ஃபுல், நோட்டிஃபிகேஷன் டோன் சக்ஸஸ்ஃபுல் செட், அந்த மாதிரி சொல்லிடும். ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆப் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி தான் ரிங் டோனு, இது எல்லாமே இந்த மாதிரி தான். ஓகேவா, ஸோ ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. இன்னொருக்க நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். ஓகே, நான் ஒரு பேக் கொடுத்துட்றேன். இப்போ வேறு ஒரு டோன் எடுக்கிறேன் பாருங்க. ஓகே, டோன்ட் கேர் ஆக்டிடியூட் பிஜிஎம் இங்கிலீஷ் அப்படின்னு ஒன்று இருக்குது, ப்ளே பண்ணுறது. அதுக்கடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா எதுவுமே சொல்லாது. அதுக்கடுத்து இந்த டைட்டில் சொல்லுது இல்லையா, இந்த டோன்ட் கேர் ஆக்டிடியூட் பிஜிஎம் இங்கிலீஷ் அப்படின்னு நான் பாருங்கள். ஸோ ரைட் சைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா இப்படி இருக்கு இல்லையா, இதில் டபுள் டேப் பண்ணுங்க. டபுள் டேப் பண்ணிட்டு லெஃப்ட் சைட் ஸ்வைப் பண்ணுவாங்க, லைக் அண்ட் டிசைன். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றும் சொல்லாது. லெஃப்ட் சைட் ஃபஸ்ட் ஸ்வைப் பண்ணும்போது இங்கே பாருங்க. இப்போ நான் ரைட் ஸ்வைப் பண்ண எதுவும் சொல்லலையா. அதுக்கடுத்து லைக் அண்ட் டிசைன் இருக்கா, அதுக்கடுத்தது இந்த இன்னொன்று சொல்லாமல் பாருங்கள், எதுவுமே சொல்லலையா. இதில் நீங்கள் டபுள் டேப் பண்ணணும். டவுன்லோட் செட் ஆஃப், அதில் டபுள் டேப் பண்ணாலே டவுன்லோட், செட் ஆஃப் ரிங்டோன், செட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன், செட் அலாரம், செட் காண்டாக்ட், இவ்வளோ கேன்சல். இதில் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் எது கொடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு செட் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, இதில் நிறைய சினிமா பாட்டெலாம் இருக்குது. நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நான் இங்கே வந்து சர்ச் பண்ணி அது ரொம்ப டைம் ஆயிரும் அப்படின்றதுலாம் சும்மா விஐபின்னு மட்டும் உங்களுக்கு சர்ச் பண்ணி காமிச்சேன். ஸோ அதில் வந்துருச்சு, பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆப் யூஸ் பண்ணணும். ஓகேவா, ஓகே, நான் இப்போ கேன்சல் கொடுத்துட்றேன், ஏன்னா நமக்கு தேவையில்லை. ஸோ ஓகே, இப்போ நான் பேக் கொடுத்துட்றேன். ஸோ ஓகே கைஸ், ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்தது அந்த சவுண்டில் தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஓகே, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இந்த ஆப்பை யூஸ் பண்ணணும். வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சாரி ஃபார் தட். ஸோ கைஸ், இந்த மாதிரி தான் இதை வந்து யூஸ் பண்ணணும். இந்த ஆப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க வந்து மறக்காமல் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ வேறு நபர்களும் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் சொல்கிற கமெண்ட்டை படித்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா, ஓகே கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஸோ மச். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஸோ மச்.